அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மை கிச்சன் கிளிக்ஸ். இன்னைக்கு நம்ம வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுவும் 10 நிமிஷத்துல குக்கர்ல 4 விசில் விட்டா போதும், ரெடி ஆயிரும். இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாமா? இது செய்யறதுக்காக 1 கப் அளவுக்கு பொங்கல் பச்சரிசி எடுத்திருக்கேன். நம்ம ரேஷன் கடையில் வாங்கின பச்சரிசியும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாச்சும் சிறுதானியம் வேணும்னா கூட நீங்க இதுக்கு பதிலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதை தண்ணி விட்டு நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். இது கூட நான் ஒரு 1/2 கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். 1 கப் பச்சரிசிக்கு 1/2 கப் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா 1 கப் பச்சரிசிக்கு 1 கப் அளவு பாசி பருப்பு எடுக்கிறது கூட உண்டு. இது இருக்கட்டும். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கேன். இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, 1 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பொடியாக நறுக்கினது, கூடவே 10 முந்திரியும் சேர்த்திருக்கேன். அப்புறமா 2 கொத்து கருவேப்பிலைகளையும் சேர்த்தியாச்சு. இதை முந்திரி பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கிட்டு நம்ம ஏற்கனவே அலசி வச்சிருக்கோங்க இல்லையா, அரிசியும் பருப்பும், அதையும் இதில் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுத்துடலாம். எதுக்கு இப்படி வறுக்கிறோன்னா, நெய்யில் அரிசியும் பருப்பு வறுபடும் போது டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். ரொம்ப நேரம் வறுக்க தேவையில்லை. ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துட்டா போதும். இது கூட நான் இப்போ ஒரு 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துறேன். 1 கப் பச்சரிசி அப்புறம் 1/2 கப் பருப்புக்கு எல்லாம் சேர்த்தி நான் இங்கே 5 கப் தண்ணி ஊற்றியிருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதி வர வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா தளன்னு தண்ணி கொதிக்க ஆரம்பிக்கும் போது குக்கர் மூடி போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் ஹை ஃப்ளேம்லேயே விட்டு எடுத்துக்கலாம். குக்கர்லேருந்து ஆவியெல்லாம் போனதுக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்கும். நான் உங்களுக்கு இதை கலக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப கொலக்கொலனும் இல்லாமல் ஒரு சூப்பராக இருக்கும் இதை நீங்கள் சாப்பிடும்போது. அதுவும் நல்லா சூடாக சாப்பிடும்போது இது கூட எதுவுமே வேண்டியதில்லை. ஆனால் நம்ம தான் சாம்பாரும் உளுந்து வடையும் சாப்பிட்டே பழகிட்டவங்களாச்சே, அது கூட வச்சு சாப்பிட்டா இன்னுமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டைம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். டாடா, பை பாய்.